Bharadwaj sir, Balu Mahendra sir, Bala sir, and Vetrimaran sir, and மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜென்ரலாக உன் நன்மை யார், நீ யாருன்னு சொல்லுவேன் அப்படின்வாங்க. என்னோட நண்பன் ஜீவின்னு சொல்லிக்கிறது எனக்கு மிக பெருமையாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் பண்ணிகிட்டே வர்றாரு ப்ரொடக்ஷன். ஸோ அந்த படம் அனௌன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொன்னார், படம் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு. கதிர் தான் ஹீரோ அப்படின்னு அந்த பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணார். பார்த்தோன்னே நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருந்தார். டெஃபினட்டாக இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வர நம்பிக்கை இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தியான விஷயமா இருந்தது. ரகுநந்தன் மியூசிக் டைரக்டர், இன்னைக்கு விழாவோட நாயகன், அவரோட அந்த கோணக்கொண்டகாரி சாங்கு டெஃபினட்டாக பெரிய ஹிட் ஆகும். அது டியூனாக கேட்கும் போதே அது ஃபீல் ஆனது. இன்றைக்கி முழுசாக கேட்கும் போது அது இருந்தது. ராகுல் தர்மன் ஒரு யங் விஷுவலைசர், ரொம்ப அழகாக விஷுவல்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ பார்க்கும்போது அடுத்து அவரோட ஒர்க் பண்ணுன்ற ஆசை இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இருந்தது ஒர்க், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி படங்களை ஜேஎஸ்கே சார் சப்போர்ட் பண்ணது, தேங்க்யூ ஸோ மச். படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி.